ஹலோ காய்ஸ், வெல்கம் டு பிஷ்ராஜ் கேமர். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கிவ்வே கேட்டிருந்தார். அவருக்காக நாங்கள் புதுசாக கிவ்வே கொடுக்க போகிறோம். அது என்ன கிவ்வேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உட்பேக்கர் ஸ்கின் எடுத்து கேட்டிருந்தார். அந்த உட்பேக்கர் ஸ்கின்னுக்காக நான் டாப்அப் பண்ணி விட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 450 டைமண்டுக்கு டாப்அப் பண்ணலாம். 500 டைமண்ட் வரும், சுற்ற விடலாம். இன்கேஸ் அடிக்காட்டால் அகைன் டாப்அப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டாப்அப் பண்ணலாம் உள்ளே வந்தாச்சு. நெட் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேரை வந்து ஸ்டீஃபன் ராஜ். அவர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டார். என்னோடய சப்ஸ்கிரைபர் தான். நான் என்ன வீடியோ போட்டாலும் அவர் தான் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுவார், கமெண்ட் கொடுப்பாரு. அவருக்காக நான் அந்த கிவ்வே கொடுக்குறேன். 450 ரெடிமேட் எடுத்து நான் ஃபஸ்ட்டு டாப்அப் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அது போக புதுசாக அந்த வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவை உங்கள் ஃபோனில் வர நீங்கள் பார்க்கலாம். அது போக நான் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நான் ஒரு ஈவெண்ட் வரும்போது நான் டாப்அப் பண்ணி ஃப்ரீயாக நான் அந்த ஈவெண்ட்டில் வர பண்டில் வந்தாலும் சரி, கன் ஸ்கின் வந்தாலும் சரி, ஈவன் M187 ஸ்கின் வந்தாலும் நான் ஃப்ரீயாக எடுத்து கொடுக்கணும் ஐடியாவில் தான் இருக்கேன். ஓகே, டாப்அப் பண்ணியாச்சு. அது போக நெக்ஸ்ட்டு கம்மிங் சண்டே நான் லைவ் வருவேன். லைவில் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. முதல்ல 500 டைமண்ட் வரும். அதுக்குள்ளே அவருக்கு லக் இருந்தால் மேபி அடிக்காமல் போகலாம். அடித்தா எங்களுக்கு நல்லது. அடுத்து டாப்அப் பண்ணுறது காசு மிச்சமாகும். இல்லாட்டி மறுபடியும் அவருக்கு காசு போட்டு டாப்அப் பண்ணிகிட்டு இருக்கேன். பைசா நெட்டு குத்துன்னு குத்துதே, என்ன செய்ய. ஓகே, 500 டைமண்ட் டாப்அப் பண்ணியாச்சு. அந்த குளோவால் கிளைம் பண்ணியாச்சு. நான் போய் அந்த வால்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். இது அந்த குளோவால் பங்கமாக இருக்குது. எனக்கு கூட இந்த குளோவால் இருக்குது. எனக்கு எடுத்தேன், என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு எடுத்து கொடுத்துட்டேன். அடுத்த டாப்அப் ஈவெண்ட்டு நான் இன்னொரு சப்ஸ்கிரைபருக்கு எடுத்துக்கலாம்னு ஐடியாவில் இருக்கேன். பார்ப்போம் எந்த சப்ஸ்கிரைபர் டோக்கன் மூலம் வந்து செலக்ட் பண்ணுறோம். யார் நேம் வருதோ அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக டாப்அப் பண்ணி விட்றோம். ஓகே, ஈவெண்ட்டுக்குள்ளே போகலாம். அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் பண்ணோம்ல அந்த ட்ரிக்குன்னு சொல்லுவாங்க, சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்கேஸ் நம்மளுக்கு இல்லை ஸ்டெமெண்ட்டில் கிடச்சா லாபம் தானே. சரி, ஓகே, ஈவெண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து 9 ஸ்பின் இருக்குது. நம்மளுக்கு எப்பயும் லாஸ்ட் ஸ்பின் வர நம்பிக்கையில் தான் அந்த பெட் ஃபுட்டை ரிமூவ் பண்ணியாச்சு. அந்த பெட் ஃபுட்டை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது பைசா. ஃபஸ்ட் 9 ஸ்பின் பண்ணியாச்சு. சரி, இவங்க கொடுக்க மாட்டாங்க, நல்லா சுற்ற விடுவாங்க. இவங்களுக்கு இந்த வேலை. நம்ம இப்போ டப் பண்ண இருக்கிற காசை ஃபுல்லாக பிடிங்கி எடுத்து விடுவாங்க. சரி, 19 ஸ்பின் பண்ணலாம். என்னடா நீங்கள் அடுத்த ஸ்பின்னில் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த சப்ஸ்கிரைபருக்கு நான் இன்னொரு இப்போ ஈவன் வந்திருக்கல அந்த கோல்டன் மாஸ்டர் பண்டில் எடுத்து கொடுக்கலான்னு இருக்கேன். சரி, ஓகே, 39 ஸ்பின் பண்ணலாம். ஆட போங்கப்பா கொடுமை. சரி, அடுத்த ஸ்பின் பண்ணலாம். மந்திரம் போடலான்ட்டு இருக்கோம். ஜூபா பாபி பாபி ஓஜு ஜெய் ஜடுகோபன் ரமேஷ். எது பண்ணாலும் அடிக்கல. அவங்க முன்னாடி இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி நான் கடைசி ஸ்பின்னு அடிக்கிற மாதிரி நம்மளும் ஸ்பின் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் அடிக்க தான் மாட்டிருக்கு. சரி, 99 ஸ்பின் பண்ணலாம். போங்கப்பா, என்னென்ன பண்ணுறான் பாருங்க கருணாக்காரன். இன்னும் 199 ஒரே ஒரு ஸ்பின்னு ஃப்ரெண்ட், ஒரே ஒரு ஸ்பின்னு. இந்த ஒரு ஸ்பின்னில் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் கிவ்அவே கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை அடித்தா தான் அவரும் சந்தோஷமாக இருப்பார். அதை விட்டுட்டு மறுபடியும் நான் காசு செலவு பண்ணி டைமண்ட் பண்ணினேன். டெசர்ட்டும் நல்ல பவர் தான், ஆனால் அது லெஜெண்டரி ஸ்கின்னு. ஏன்னா உட்பேக்கருக்கு ஒரு கலெக்ஷனில் ஸ்கின் இல்லை. கண்டிப்பாக எடுத்து வந்து எங்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டார். அடிக்குமா அடிக்காதா ஒரே இதுதான். அப்படியே டென்ஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கூட பொழப்பு நடத்துறது ரொம்ப கஷ்டம் போலையா. சரி, 199 ஸ்பின் விடுறேன். அடிச்சிருன்னு அடிக்குமா அடிக்காதா. அடிக்கும் தான் நீங்கள் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் ஓப்பின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. என்னடா இது வெறுப்புடா. ஐயோ, 500 ரூபா போச்சா. இந்த கர்ணாக்காரனால ஒரே தொல்லை தான். என்ன பண்ணுதுன்னு தெரில. இப்போ மறுபடியும் அவருக்கு உட்பேக்கர் எடுத்து கேட்பாரு. மறுபடியும் நான் 500 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணி அந்த ஷார்ட்ஸில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். அந்த லாஸ்ட்டு ஸ்பின் வர மாதிரி ஸ்பின் பண்ணி அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். பார்த்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஸ்பின்னுக்காக வெயிட்டிங்க. அடிக்கலை, என்ன பண்ண. மறுபடியும் 500 ரூபாய்க்கு டாப்அப் பண்ண வேண்டியதுதான்.
வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நிறைய கிவ்வே கொடுக்க சான்சஸ் இருக்குது. நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கும் எனக்கு ஒரு வியூவும் எனக்கு கொடுக்க எனக்கு அப்படியே எனர்ஜெட்டிக்காக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ போட பண்ணால் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் ஷார்ட்ஸில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.